Hi guys, welcome back to the channel Ramji Madras Day 2205. இதுதான் எங்கள் டீம் கேப்டன். ஸோ அவர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், யார் என்ன பொசிஷனில் போகணுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் பிஃபோர் வி ஸ்டார்ட் த ரைட். அதுதான் இந்த ஏர்லி மார்னிங் அந்த பிக்சர் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அங்கேருந்து கிளம்பி டேரெக்டாக வேலூர் போயிட்டு வேலூரில் காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறமா அங்கேருந்து கண்டினியூ பண்ணலான்னு பிளானு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வேலூரில் அவரோட ஃப்ரெண்டோட ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஸோ அங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணி மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்கணும், ஏன்னா மேலே எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிவிட்டு எல்லா திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஸோ அங்கேருந்து கிளம்புறோம். வேலூர்லேருந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். உண்மையான ஆக்ஷன் சீக்வன்ஸை இப்போ தான் ஆரம்பிக்க போகுது. அது என்ன, வாட்டர் கிராசிங். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இது நான் பண்ணுற ஃபஸ்ட்டு வாட்டர் கிராசிங் என் லைஃப்பில், ஜவாது ரைடில். செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். நான் வந்து கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கேன். ஸோ எனக்கு முன்னாடி போன ரைடர்ஸ்லாம் எப்படி பண்ணுறாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ரைடர்ஸ், ஸோ அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதே டிப்ஸு அதே இதுவை ஃபாலோ பண்ணி நானும் வாட்டர் கிராஸ் பண்ணிடலான்னு வெயிட் பண்ணிட்டுருந்தேன். ஸோ இட் வாஸ் வெரி எக்ஸைட்டட். டீம் செம்ம சப்போர்ட்டு, விடவே இல்லை, நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணி பண்ண வச்சாங்க. அந்த ஒரு எல்லோ கலர் பேக் வச்ச ஒரு வண்டி இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தான் நான் இருக்கேன். ஸோ அவர் போகிறது எப்படி போகிறாரு அப்படின்னு பார்த்துட்டு அதே மாதிரி நானும் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஃபஸ்ட் வாட்டர் கிராசிங் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, பட் டீம் செம்ம சப்போர்ட்டு, அவங்களால தான் இதெல்லாம் முடிஞ்சு. இதுதான் என்னோடய பிக்சர். அப்படியே பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ரைடர்ஸுமே அவங்களுடைய டேர்ன் வரப்போ வாட்டர் கிராஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக போயிட்டு இருந்தாங்க. டீம் நல்லா சப்போர்ட் பண்ணி யாரெல்லாம் கொஞ்சம் மிஸ்பேலன்ஸ் ஆச்சோ அவங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணி வாட்டர் கிராஸ் பண்ணி வச்சாங்க. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் அந்த தண்ணி மேலே ஏறும்போது ஸ்லோப் வேறு. ஸோ கொஞ்சம் எல்லாம் பயந்துட்டு, நான் கொஞ்சம் பயந்துட்டேன் கொஞ்சம். அதனால் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Oh. Last time runs out for 4:30. Jama. எல்லாருமே ஒரு வழியாக வாட்டர் கிராஸ் முடிச்சுட்டு டாப் ஆஃப் த ஹில் வந்துட்டோம். ஸோ எல்லாமே டென்ட்டு போட்டு அவங்கவுங்க டென்ட்டை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ டென்ட் எல்லாமே மொத்தம் 16 டென்ட்டு, 32 பேர். ஸோ செம்ம க்ரௌடடான பிளேஸ், க்ரௌடடான டீம் ஆக்சுவலி. செம்ம லொக்கேஷன் வேறு, நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஹில் மேலே இருக்கோம். ஸோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். டென்ட் எல்லாமே போட்டு செம்ம ஃப்ரெண்ட்லி, ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிவிட்டு டென்ட்டு போட்டு ரெடி பண்ணியாச்சு. வாலிபால் வேறு விளாட்னாங்க பின்னாடி டென்ட்டு போட்டு முடிச்ச அப்புறமா. ஸோ இது வந்து ஏரியல் வியூ. ஸோ அங்கே பாருங்கள் லொக்கேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றி காடு, நடுவில் நாங்கள்.
டென்ட்டு போட்டு கேம்ப் ஃபயர்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் உட்காந்துட்டு. நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா பேக் வாட்டர். இதுதான் வந்து ரன்னிங் வாட்டர். ஆக்சுவலி இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டோம். டென்ட்டு போட்டு நல்ல பசி. ஸோ சமைக்க சொல்லியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள் ரன்னிங் வாட்டர். அது பொள்ளாச்சிலலாம் அந்த நல்ல ஒரு பாத்து மாதிரி கட்டி நடந்து போகிறதுலாம் பாத்து கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பேக் வாட்டர் இடம். நல்ல ஒரு பிளேஸ். நல்ல ப்ளசண்ட்டாக இருந்துச்சு உட்காந்து. இது வந்து நைட்டு வெஜிடேரியன் சில பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கோசரம் நைட் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அது என்னென்னா பஜ்ஜி. நாங்களே பஜ்ஜி போட்டு, வாழைக்காய் பஜ்ஜி, அந்த மாதிரி வெங்காய பஜ்ஜி, அந்த மாதிரிலாம் பஜ்ஜி போட்டு நாங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டுருந்தோம். அதான் பஜ்ஜி போட்டுட்ருக்காங்க இப்போது நைட்டு வெஜிடேரியன் பீப்புள் சாப்பிட. ஆனால் நாங்களும் சாப்பிட்டோம். அது ஒரு விஷயம். நல்லா இருந்துச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பஜ்ஜிலாம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ சிக்கன். பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. ஸோ ரெஸ்ட் ஆஃப் த க்ரௌடுக்கு வந்து நாங்களே சிக்கன் வாங்கி மேரினேட் பண்ணி கொண்டு போயிருந்தோம். 2 ஃப்ளேவர். ஒன்று வந்து ரெட்டு, இன்னொன்று வந்து பெப்பர் பார்பிக்யூ. ஸோ எங்கள் சீனியர் பர்சன் தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. கோல் முதலுக்கு வந்து நாங்களே கொண்டு போயிட்டோம். ஸோ அங்கே போய் செட்டப் பண்ணி ஜஸ்ட் வி ஹவ் ஸ்டார்டட் ப்ரிப்பேரிங் தி பார்பிக்யூ சிக்கன் ஃபார் த க்ரௌட். இட் வாஸ் ஆசம் அண்ட் எம்மி. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஃபால்ஸ். அது ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன ஃபால்ஸு. ஸோ அங்கே போயிருந்தோம். அங்கே வந்து எப்படின்னா ஸ்லோப் ட்ரெக்கிங் பண்ணி தான் கீழே இறங்கணும் ஆக்சுவலி. ஸோ கஷ்டப்பட்டு இறங்கி ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி பேக்ரவுண்டு சுற்றி மலை, நடுவில் ஃபால்ஸ். இப்போ ஏரியல் வியூலாம் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். செம்மையாக இருந்துச்சு பிளேஸு. குளிக்கவும் செம்ம சில்னஸ் வாட்டர். செம்ம பிளேஸு. பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். இது வந்து ஏரியல் வியூ. செம்ம பிளேஸ். எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபால்ஸில் குளிச்சுட்டு அப்புறமா ரெடி ஆகிட்டு அங்கே கொஞ்சம் ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃபோட்டோ செஷன்லாம் நடந்துச்சு. ஸோ வீடியோ செஷன் எல்லாமே நடந்துச்சு. ஸோ நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ இதுதான் எங்களோட க்ரூ. நாங்கள் போன டீம். நடுவில் இருக்கவர் தான் எங்களோட டீம் கேப்டன். சுற்றி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் நிப்பாட்டியிருக்காங்க. அந்த 3மே வந்து அவங்களுடைய பைக்ஸ். ஸோ இதுதான் வந்து ஏரியல் வியூ. நாங்கள் போன டீம். நல்ல ஒரு செம ட்ரிப்பு. செம என்ஜாய் பண்ண ட்ரிப்பு. நெக்ஸ்ட்டு இது வந்து வேறு மாதிரியான ரூட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இட்ஸ் மேபி அட்வென்ச்சர்ஸ் ரூட்டு. ஸோ வாட்டர் கிராசிங்லாம் இருக்காது. அதனால் அந்த மீட்டிங்லாம் முடிச்சுட்டு ரைடர்ஸ் எல்லாமே பேக் தெம்செல்ஃப். அப்படியே கொஞ்சம் பாருங்கள், அப்படியே கிளம்பி கீழே போயிட்டுருக்காங்க. அவங்க பைக்ஸ் எல்லாம் போயிட்டு எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ சுற்றி காடாக இருந்து ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான இடம். நல்லா இருந்துச்சு. நைட்டு கொஞ்சம் சில்னஸ் ஜாஸ்தி தாங்க இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. அது எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்தது வந்து ஒரு அட்வென்ச்சர்ஸ் ட்ரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. அட்வென்ச்சர்ஸ் ரைடு ஆக்சுவலி அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சுற்றி வந்து என்னென்னா ட்ரைப்ஸு தான் இருந்திருக்காங்க இதுக்கு முன்னாடி. கொஞ்சம் இப்போ தான் அவங்க மாறிட்டு வராங்க. ஸோ இடம் ஃபுல்லாகவே நல்லா பச்சை பசேன்னு நல்லா இருந்துச்சு. சுற்றி மவுண்டன்ஸ், வாட்டர்ஸ், எவ்ரிதிங். வி என்ஜாய்ட் எ லாட். அடுத்து ஒரு அட்வென்ச்சர்ஸ் ரைடு காத்திருக்கு. ஸோ அன்டில் தென், ராம்ஜி மெட்ராஸ் 2205 சைனிங் ஆஃப். தேங்க்யூ. பாய்.